தூர்வாய் என்றால் அருகம்பில், யுக்மம் என்றால் இரட்டை என்று பொருள். எனவே இரண்டு அருகம்பில்லாக விநாயகருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஓம் கணாதிபாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் வாசாங்குதராய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் ஆகுவாகனாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் விநாயகாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் ஈசபுத்திராய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் சர்வதிப்பிலாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் ஏகதந்தாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் இபவக்திராய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் மூஷிகவாகனாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் குமாரகுரவே நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் கபிலவர்ணாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் பிரம்மச்சாரிணே நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் மோதகஸ்தாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் சுரஸ்ரேஷ்டாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் கஜநாசிகாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் கபித்தபலப்பிரியாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் கஜமுகாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் சுப்பிரசன்னாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் சுராக்ராஜாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் உமாபுத்திராய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி. ஓம் சண்டப்பிரியாய நமக தூர்வாய்க்கும் சமர்ப்பயாமி.